அதிகாரம் 2 வான்சிறப்பு. குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காது ஆகிவிடின். தமிழ் பொருள். அழகாக முழங்கும் மேகங்கள் மழை பொழியாமல் இருந்தால் பெரிய கடலுக்குக் கூட தன் இயல்பு குறைந்துவிடும். எளிய விளக்கம். இந்த உலகில் நீர் சுழற்சி நடைபெறுவதற்கு மழை மிகவும் முக்கியம். கடலிலிருந்து நீர் ஆவியாகி மேகமாகி பின்னர் மழையாக பூமிக்கு திரும்ப வருகிறது. அந்த மழை இல்லையெனில் கடல், நிலம், நதி, குளம் போன்ற அனைத்தும் பாதிக்கப்படும். அதனால் மழை உலகின் சமநிலையை காக்கும் முக்கியமான இயற்கை சக்தி என்று திருவள்ளுவர் கூறுகிறார். உதாரண கதை. ஒரு காலத்தில் ஒரு பெரிய கடற்கரையோர கிராமம் இருந்தது. அந்த கிராம மக்கள் விவசாயமும் மீன்பிடியும் செய்து வாழ்ந்து வந்தனர். பல மாதங்கள் மழை பெய்யவில்லை. நிலம் வறண்டு போனது. நதிகள் மற்றும் குளங்கள் தண்ணீர் இல்லாமல் காலியாகிவிட்டன. கடலில் மீன்கள் கூட குறைந்துவிட்டன. கிராம மக்கள் கவலையில் மூழ்கினர். ஒரு நாள் நல்ல மழை பெய்தது. நிலம் மீண்டும் பசுமையாகியது. குளங்களும் நதிகளும் நிரம்பின. கடலிலும் மீன்கள் அதிகரித்தன. அப்போது கிராம மக்கள் மழையின் மதிப்பை உணர்ந்தனர். இந்தக் கதையின் பொருள். மழை இல்லையெனில் உலகின் இயற்கை சமநிலை குலையும். மழை உலக வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமானது. ஊக்கவுரை. நீரை மதித்து பயன்படுத்துங்கள். இயற்கையை பாதுகாத்தால்தான் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். நிஜ வாழ்க்கை சம்பவம். சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. பல இடங்களில் குளங்கள் மற்றும் ஏரிகள் வறண்டு போனது. குடிநீர் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டது. மக்கள் தண்ணீரை சேமித்து பயன்படுத்தத் தொடங்கினர். பின்னர் மழை பெய்தபோது ஏரிகள் நிரம்பின. அதனால் விவசாயமும் குடிநீரும் மீண்டும் கிடைத்தது. இது மழையின் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. நகைச்சுவை உதாரணக் கதை. ஒரு மாணவன் ஆசிரியரிடம் கேட்டான், மழை இல்லை என்றால் என்ன ஆகும்? ஆசிரியர் சிரித்துக் கொண்டு சொன்னார், அப்போது உன் அம்மா சமைக்க அரிசி கிடைக்காது. அதைக் கேட்ட மாணவன் உடனே சொன்னான், அப்படியானால் மழை நமக்கு மிகவும் முக்கியம்தான். கதையின் சின்ன பொருள். மழை இல்லையெனில் உலகில் பல பிரச்சினைகள் உருவாகும். அதனால் மழையின் அருமையை நாம் உணர வேண்டும். மீண்டும் குறள். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காது ஆகிவிடின். தமிழ் பொருள். மேகங்கள் மழை பொழியாமல் இருந்தால் பெரிய கடலுக்குக் கூட தன் இயல்பு குறைந்துவிடும். அடுத்த குறளில் சந்திப்போம். நன்றி. மேலும் குறள்களை கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.